எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் என்ன செய்ய போறேன்னா பாப்கார்ன் சிக்கன் தான் உங்களுக்கு நான் செய்து காட்ட போறேன். என்ன குட்டீஸ், கேட்கும் போதே ரொம்ப ஆசையா இருக்கா? நம்ம இதை ஹோட்டல்ல போய் தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, வீட்டிலேயே நல்லா செய்து சாப்பிடலாம். நிறையவும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க. பாப்கார்ன் சிக்கன் செய்ய 1/2 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன். இது நல்லா கழுவி எடுத்தாச்சு. இது போல் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக. இப்போது ஒரு மசாலா போட்டு நம்ம விரவி வைக்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருங்க. 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் சோயா சாஸ், 1/2 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1/2 டீஸ்பூன் மிளகு தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா இதை பிசைஞ்சிருங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. மூடி வச்சிடலாம். 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருங்க. ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா 3 மணி நேரம் வெளியே வச்சுருங்க. ஓகேங்களா? சிக்கன் ஊற வச்சிருக்கிற இந்த டைமில் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் நான் என்னென்ன வச்சுருக்கிறேங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். பார்க்கலாமா? வாங்க. ஃப்ரீசரில் ஐஸ் க்யூப்ஸ் வச்சுருக்குறோம். நான்வெஜ் எடுத்தால் இங்கே அதை ஸ்டோர் பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்களா, பால் பாக்கெட்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. தயிர் பாக்கெட் எல்லாம் இங்கே வச்சுருக்கிறேன். இந்த இடத்துல கருப்பு தோல் உளுந்து, கொண்டக்கடலை, கிராம்பு, பட்டை. இந்த டப்பாவில் உங்களுக்கு கொண்டக்கடலை வச்சுருக்கிறேன். நான் எல்லா பயறு ஐட்டங்களும் ஃப்ரிட்ஜில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். வெளியே வச்சோம்னா சீக்கிரமாக வண்டு வந்துடும். அதனால் இதில் பிரியாணி இலை வச்சுக்கிறேன். இதில் காய்ந்த பட்டாணி, தட்டைப்பயிறு, ஏலக்காய், பொரிகடலை வாங்கினா கூட அங்கே தான் வைப்பேன். அப்புறம் வேர்க்கடலை, ஓமம் வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா தேங்காய் சாதத்துக்கு போடுற சாலியல் அரிசின்னு சொல்லுவாங்க. அது இது கொள்ளு, இது பிஸ்தா இருக்குது. இது பாருங்க அன்னாச்சி பூ, இது கசகசா. இதில் தான் நான் எல்லாமே வைப்பேன். கிராம்பு, பட்டை. காஞ்ச மிளகாய் கூட நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்பேன். ஏன்னா இது நம்ம வெளியே வச்சுருந்தோன்னா ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். இப்போது ஃப்ரிட்ஜில் இருக்கிறதுனால நல்ல கிறிஸ்பியாக உங்களுக்கு இருக்கும். சத்தம் கேட்குதா? இது பாசி பயிர் வச்சுருக்கேன். அப்பளம் பாக்கெட், சிக்கன் நம்ம இப்போ விரைவி வச்சோம்ல, ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். இது புதினா, கொத்தமல்லி இலை, அப்புறம் கருவேப்பிலை வச்சுருக்கிறேங்க. இதை பாருங்கள், கருவேப்பிலை வச்சுக்கிறது எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்னா, இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை அடியிலே வச்சுருப்பேன். மேலே கருவேப்பிலை வச்சுட்டு அதுக்கு மேலே டிஷ்யூ பேப்பரை வச்சு மூடி வச்சுருவேன். இதே போல் தான் நான் கொத்தமல்லி இலை, புதினா எல்லாமே ஸ்டோர் பண்ணுவேன். 1 வீக் ஆனால் கூட அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? தண்ணி பாட்டில். இது உங்களுக்கு பச்சை மிளகாய் இப்படி காம்பு கிள்ளி தான் சேர்க்கணும். காம்பு கிள்ளி தான் வச்சுருப்பேன். அப்போ உங்களுக்கு ரொம்ப நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும். பச்சை மிளகாய். இது இஞ்சி, இது பட்டை பட்டை வச்சுருக்கேன். தேவைப்படும் போது சின்னதாக இதில் எடுத்து வச்சுப்பேன்.
இது மொச்சை, தெரியுதா உங்களுக்கு? மொச்சை, கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை. காய்கறிகள்லாம் இங்கே கவரில் தான் வச்சுப்பேன். தக்காளி, கத்திரிக்காய், லெமன் எல்லாம் கூட இங்கே இருக்குது. ஃப்ரிட்ஜோட இந்த சைடு பார்க்கலாம். மேல் இதில் முட்டையை அடுக்கி வச்சுருக்கேன். பேலன்ஸ் இருக்கிறது இங்கே இருக்குது. இது கொக்கோ பவுடர், ரோஸ் எசன்ஸ், வெனிலா எசன்ஸ், பேக்கிங் பவுடர், பட்டர், அப்புறம் இங்கே இத்தாலியன் சீசனிங் இதெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இது பேலன்ஸ் இருந்ததுன்னா பாதாம், இந்த காஞ்ச கிரேப்ஸ் இதெல்லாம் இதில் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது சுக்கு பொடி, பேக்கிங் பவுடர், உங்களுக்கு வேறு என்ன, பானிபூரி மசாலா ஐட்டம், இது கஸ்தூரி மெத்தி, சாட் மசாலா, கார்ன்ஃப்ளோர், இது மில்க் பவுடர், சாக்லேட் சிரப், டொமேட்டோ சாஸ், ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், பேலன்ஸ் உள்ள லெமன் இது கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்படி கீழே சோயா சாஸ், இது ஃப்ரூட் ஜாம், தனியா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் அரைச்சி வைப்பேன். இது தேங்காய் உடைச்சோன்னா இதில் கவர் போட்டு டீ வச்சுப்போம். அதுக்கு கீழே டிக்காக்கு வைக்கிற ஸ்டிக்ஸு, இது குல்ஃபி இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பண்ணோம்னா அந்த ஸ்டிக்ஸு. மீதி ஏதாவது குழம்பு ஏதாவது வந்தது மீந்ததுன்னு சொன்னால் இந்த மாதிரி இதில் நான் வச்சுப்பேன். இவ்வளோ தாங்க எங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்கிற பொருட்கள்லாம் நான் இப்படி தான் அடுக்கி வச்சுருக்கிறேன். எங்கள் வீட்டில் உள்ள ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இது எப்படி இருந்தது என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். சரிங்களா? 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு முட்டை எடுத்துருக்கிறேன். இதை நல்லா அடிச்சுட்டு சேர்த்துருங்க. இதை நல்லா விரைய வச்சுருங்க. முட்டையில் அப்படியே விரவிடுங்க. இது இருக்கட்டும். இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. 1 கப் மைதா மாவு சேர்த்துருங்க. 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. 3/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த சிக்கன் பீசஸை இதில் போட போகிறோம். இந்த மாதிரி மைதா மாவு இதெல்லாம் கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இதில் நல்லா பெரட்டி எடுத்துருங்க. நம்ம திரும்பவும் ஒருக்க பண்ண போகிறோம். 2 கோட்டிங் பண்ணணும். இது ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இது மாதிரி ஒரு பீஸாக எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ பெரட்டி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கோட்டிங் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா? எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது செகண்ட் கோட்டிங். 2 தடவை நம்ம பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வாங்க. இந்த மசாலாலாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதில் கோல்டு வாட்டர் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இந்த கோல்டு வாட்டரில் இது போல் நல்லா முக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப இப்படி நல்லா பிடிச்சி வைங்க. நல்ல மாவு கோட்டிங் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதே போல் எல்லா சிக்கனையும் இப்படி இந்த கோல்டு வாட்டரில் முக்கிட்டு அதுக்கப்புறம் மாவில் போட்டு பெரட்டி வைக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் பசியோடு எப்போ கையில் வரும்னு காத்துட்ருக்காங்க. 2 பேரும் 2 தடவை இதை போல் பண்ணாதான் உங்களுக்கு நல்ல நிறைய கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக வரும். செகண்ட் கோட்டிங் முழுவதும் முடிச்சாச்சு. இதை பார்த்தீங்களா? இப்படி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அடுப்பத்தை வச்சுக்கோங்க. ஒரு கடாயை வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு.
இப்போ நம்ம ஒன்று ஒன்றா சிக்கன் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. போன்லெஸ் சிக்கன்ங்கிறதுனால சீக்கிரமாக உங்களுக்கு குக் ஆகிடும். நல்லா ப்ரௌன் ஆகணும். 2 சைட் திருப்பி போட்டு அப்புறம் எடுத்துடலாம். பாருங்கள், செம்மையாக குக் ஆகிட்டுருக்கு நம்முடைய பாப்கார்ன் சிக்கன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கிடக்கணும். கொஞ்சம் ப்ரௌன் ஆனோடனே எடுக்க வேண்டியதான். நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பாப்கார்ன் சிக்கன் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? நான் மீண்டும் அடுத்த ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.